வெட்னஸ்டே ஈவினிங்கோட மினி விலாக். இன்றைக்கி ஸ்நாக்ஸுக்கு கார்ன் இருந்தனால மசாலா கார்ன் பண்ணி சாப்பிட்டாச்சு. நேற்று கிச்சன் ஃபுல்லுமே டீப் க்ளீன் பண்ணிட்டேன். மார்னிங் ஹாலும் பூஜா ரூம் எல்லாமே டீப் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபைனலாக ஃப்ரிட்ஜு மட்டும் க்ளீன் பண்ண வேண்டிய ஒர்க் இருந்தனால ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க திங்ஸ் எல்லாமே எடுத்து கீழே வச்சுட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட போகிறேன். நான் எல்லா செல்ஃபுக்குமே கிச்சன் செல்ஃபுக்கு போட்ட மீதி லைனர் இருந்தனால அதையே ஃப்ரிட்ஜுக்கும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால அதிகமாக எதுவும் டஸ்ட் இருக்காது. ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டாவே போதும். எல்லா செல்ஃபுமே நல்லா ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டதுக்கு அப்புறமா ஒரு 1/2 hour போல் ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமே மறுபடியும் அந்த திங்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி முடிச்ச வாட்டி நைட்டு டின்னர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் இருந்து டிஃபன் சாப்பிட்டனால இப்போ மிளகா கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு சூடாக ரைஸ் மட்டும் வச்சுட்டு எங்களோட டின்னரை முடிச்சிட்டோம். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.